ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன இருக்கும்? ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸ், வெஜிடபிள்ஸ்ல இருக்கும். பாருங்க இந்த ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். ஷகபோ நான் தர்க்க போகிறேன். தர்க்கவா? யா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மேல பாட்டு தான் பார்க்க போறோம். மேல என்னென்ன இருக்குலாம் பார்க்க போறோம். இங்க ஆப்பிளும் காணும், ஆரஞ்சும் காணும். நீங்கலாம் என்னது யூட்டிலிட்டி பாஸ்கெட்டா? யூட்டிலிட்டி பாஸ்கெட்ல யூட்டிலிட்டி பாஸ்கெட்டா? மேடம் எங்க ஏதோ கத்துன்னு வந்துறாங்க. அவ்வளவுதான் இல்ல गाइस. ஏய் இந்த டேப்லெட் தாங்க மூஞ்சிக்கு. गाइस இந்த டேப்லெட் போட்டீங்கன்னா மூஞ்சி பளபளன்னு இருக்கும். ஆமா, இந்த யூட்டிலிட்டி பாஸ்கெட்ல என்னென்ன இருக்குன்னா டேப்லெட்ஸ் எல்லாம் இருக்கு. ஆமா, டேப்லெட்ஸ் நிறைய டேப்லெட்ஸ் காலியா இருக்கு. இது உருண்டை டேப்லெட். ஆமா, எடிட் பண்றது. இதுல என்ன இருக்கு? இதுல இல்ல. இது ரிமோட் இருக்கு. ரிமோட் கொஞ்சம் பாருங்க. இது வந்து முடிஞ்சு போன டேப்லெட்ஸ். எவ்வளவு அழகான ஒரு டஸ்ட்லாம் இருக்கு பாருங்க. இது வந்து சார்ஜர் அடாப்டர் இருக்கு. இது கூட ஃப்ரிட்ஜ். இது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ். இங்க வந்து இதெல்லாம் இருக்கு. எத்தனை டோர்? 1 2 3 எத்தனை டோர் ஃப்ரிட்ஜ் இது? இது வந்து 1 2 3 4 5 இல்ல நிறைய டோர் இருக்கிற ஃப்ரிட்ஜ் இது. நிறைய டோர். ஃப்ரிட்ஜ்ல நாங்க ஜெக் கூட வைப்போம். ஜெக். எறும்பு கொல்லி. ஜெக் அது ஸ்டீமர் गाइस. ஓகே गाइस, இது வந்து உடைஞ்சு போன வாட்ச் இருக்கு. உடைஞ்சு போன வாட்சா? ஆமா, அப்ப கண்டிப்பா இதுதான் गाइस. அந்த உடைஞ்சு போன பிளேட் இருக்கு गाइस. உடைஞ்சு போன गाइस இது வாட்சே இல்ல, இவ வேற ஓல். இது வந்து ஒட்டியானம் गाइस. ஒட்டியானம் நான் போட்டுக்கிறேன். ஏய் உனக்கு அழகா இருக்கும் அந்த Dressக்கு போட்டுக்கோ. गाइस, இது எந்த காலத்துக்கு? என்னது இது? கோலி. கோலியா? நான் கிரேப்ஸ் நினைச்சேன். கோலியா? என்னவோ இருக்கு. இல்ல गाइस அது கோலி கிடையாது, வேற ஏதோ மருந்து. ஸ்ப்ரிங் அது. இது வந்து ஆம்லெட் போடுற ஸ்கிரூ. இது வந்து டெஸ்டர் இருக்கு गाइस. சிக் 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 பண்ணும். நெக்ஸ்ட் गाइस, நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா நெக்ஸ்ட் என்ன இந்த மேல இந்த ரிமோட் கீழ இருக்கு. எங்களுக்கு வந்து கொலாபரேஷன் வந்திருக்காங்க மாமா எர்த். இத வந்து நீங்க ஸ்கிரீன்ல போட்டீங்கன்னா ரொம்ப பளபளன்னு இருக்கும். நெக்ஸ்ட் இது என்னன்னு தெரியல, ஏதோ மருந்து இருக்கு, குங்குமம் இருக்கு, மஞ்சள் இருக்கு, சிக்காம போகுது. நிறைய ஸ்பூன்ஸ் இருக்கு. இது ஒரு ஃப்ரிட்ஜ் டூர் இது. இதுல வந்து இன்ஜெக்ஷன் இருக்கு. இன்ஜெக்ஷன் गाइस, இன்ஜெக்ஷன் Green chilli மருந்து sauce இருக்கு. எல்லா மருந்து டேப்லெட்ஸ் எல்லாமே எங்க ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. ஆமா, இந்த சைடு பார்க்கலாம். இப்போ இந்த சைடு வந்து ஸ்டீமர். ஃபர்ஸ்ட் எடுத்தோனே ஸ்டீமர். வேற வாந்தி எடுக்கிறதான்னு தெரியல. இது ஸ்டீமர் தான் வாந்தி எடுக்கிறது. இது வந்து ஏதோ மருந்து. வா, நிறைய மருந்து வச்சிருக்கோம். நிறைய, ஃப்ரிட்ஜே வந்து மருந்து யார வைக்கிறாங்க. சாகடிக்கிறதுக்குன்னு தெரியல गाइस. டஸ்டர் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்கு சொல்லி இந்த ஃப்ரிட்ஜ்ல பாப்போமா? தட்டு இருக்கு. என்னைக்காச்சும் எங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா நாங்க இதுல சோறு போடுவோம் गाइस. நிறைய மணி இருக்கு. இது ஒரு பிளேட் தானா? ஆமா, ஒருத்தர் வந்தாதான் அப்ப சோறு. இது வந்து ஏதோ போர்ட்லாம் இருக்கு. கோல்டு. திருவள்ளூர் தானே இது? இல்ல விவேகானந்தர் அவரோட. गाइस, மிக்ஸி இருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ள மிக்ஸி இருக்கு. பிளெண்டர் गाइस. எல்லாம் அரைக்கிறது தானே गाइस. வேற நெக்ஸ்ட் இதுக்கு போவோம் गाइस. இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுல ஃபுல்லாவே எங்க அம்மாவோட ரின் சோப் இருக்கு गाइस. ஃப்ரிட்ஜுக்குள்ள கெட்டு போக கூடாதுன்னு ரின் சோப்புங்கலாம் இருக்கு. நெக்ஸ்ட் ஏகப்பட்ட மணிலாம் இருக்கு गाइस. நிறைய மணி இருக்கு. இதே உள்ள வச்சிருங்க. இது வந்து இலை. இலை, சோறு போடுற இலை. இதே சோறு போடுற இலை. ஆமா, இந்த இலை கெட்டு போக கூடாதுன்னு ஃப்ரிட்ஜ்ல இருக்கு गाइस. நெக்ஸ்ட் ட்ரே டிராயர்ல ஒண்ணுமே இல்ல. இதுலலாம் ஒண்ணுமே இல்ல. அதெல்லாம் நாங்க யூஸ் பண்ணது இல்ல. இதுல ஏதோ ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்லாம் இதுல போட்டு வைக்கணும் போல, இவங்க வைக்கல. நெக்ஸ்ட் அவ்வளவுதான். மேல முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் கீழே பார்க்கலாமா? உடச்சிட போறீங்க. 2 லட்ச ரூபா ஃப்ரிட்ஜ் இது. 4 லட்சம் இப்போ. 4 லட்சம். இதெல்லாம் மூடவே மாட்டேங்குது. ஓகே, ஒரு வழியா முடியாச்சு. நெக்ஸ்ட் கீழே பார்க்கலாம். இது கொம்பு இருக்கு गाइस. நெக்ஸ்ட் இதெல்லாம் நான் தொடவே மாட்டேன். தொடறதுக்கு நான் ஏகப்பட்ட டேப்லெட்ஸ் गाइस.
எங்க அப்பா வேற மாதிரி மெடிக்கல் ஷாப் தான். கட்டப்பை guys. கட்டப்பை. லைட்டா ஸ்மெல் மட்டும் வருது. ஆமா. ஹெவியா வருது லைட்டா இல்ல. கொசுவத்தி guys. கொசுவத்தி. ஃப்ரிட்ஜ்ல கொசுவத்தி. இதுல அவ்வளவுதான் இருக்கு, வேற எதுவும் இல்ல. நெக்ஸ்ட் பார்க்கலாம். வாவ். நெக்ஸ்ட் அதேதான் ஏகப்பட்ட டேப்லெட்ஸ் guys. நெக்ஸ்ட் இது கீழ வந்து திறக்க முடியாது guys. அது அது லாக் guys. ஆயிடுச்சு. முடிஞ்சிச்சு guys. எங்க டூர் தான் டூரா எங்களோட ஃப்ரிட்ஜ் டூர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன் எங்க ஃப்ரிட்ஜ். உங்க ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன இருக்கும் சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஃப்ரிட்ஜ்ல என்னென்ன இருக்கு சொல்லி நாங்க காட்டிட்டோம். எங்க 2 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா 4 லட்சம் ரூபாய் ஃப்ரிட்ஜ்ல இதெல்லாம் வச்சிருக்கோம். அந்த ஃப்ரிட்ஜ்ல மொத்தமே எக்ஸ்பென்சிவான திங்ஸ் மட்டும் தான் இருக்கு. ரொம்ப எக்ஸ்பென்சிவான திங்ஸ் தான் வச்சிருக்கோம். உங்க ஃப்ரிட்ஜ்ல நீங்க என்னெல்லாம் வச்சிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆமா गाइस, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே गाइस, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye. என்ன பண்ணுங்க. Love you guys.